சோ இன்னைக்கு செஷன் என்ன அப்படிங்கற ஒரு ஐடியா யாருக்காவது இருக்கா? என்னவா இருக்கலாம்? related to social super related to social social அப்படினதுமே ஒரு டஃப் பார்ட் சோஷியல் நம்ம ஞாபகம் வருது என்ன டைம்லைன் சூப்பர் சிஸ்டர் மேப் நெக்ஸ்ட் ஓகே மேப் சூப்பர் சிஸ்டர் சோ பிஃபோர் மூவ் ஆன் டு தி டாபிக் a small activity யார் சிஸ்டர் volunteer வரீங்க என்னனே நான் இது சொல்லல तो नमः सरस्वती माजी इपो नमः स्कूल लंदे इंगे इसके लिए आने यार लॉस्टल इंगे नमः इंगे ना गया पेर कल तो सो आने यार लॉस्टल के पोहनो सो इपर अधिक एक मैप ड्रॉप ना पुरान केला मैप சென்டர் லைட் ஆன் ஆஃப் பண்ணுங்க சிஸ்டர் இது மேப்பா Drawing of a place. Or chinna is
accurate drawing of a map avladhan sister enna na idhila namakku scaling irukum direction exact ah kuduthirupanga adha dhaan nama map nu solrom so idhu dhaan difference map ku sketch ku so what is map map is an accurate drawing of a place sir one more definition I was given here can anyone read this second one सिस्टर இன்ன மாதிரி நம்ம சொல்லி தர போறோம் இப்ப மேப் குழந்தைகளுக்கு சோ எப்படி அப்படினும் போது நான் உங்களுக்கு இப்ப ஸ்கேலிங் என்ன மெஷர்மென்ட் என்ன அப்படி இன் டெப்தலா சொல்ல போறது இல்ல ஜெனரலா ஒரு கிராஜுவேட் ஒரு டீச்சர் அவங்க சோஷியல் மேஜரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது யார் வேணா சொல்லி தரலாம் ஈவன் உங்களோட ஓன் கிட்ஸ்க்கு கூட ஓகே சிஸ்டர் இப்போதான் பார்த்தோம் ஸ்கெட்ச் a sketch is a rough drawing of a place that is quickly created and may not show the accurate place so adada sketch nu solrom sister yaradu or volunteer ina topic different types of map ipo namba saranya ma ji vande enna enna different types of map irukku nu solla poranga topographical thematic navigation charts and terrestrial maps and plans thank you sister sister idhila general reference map edhella irukalam general reference map edhella irukalam so general outline physical political map irukku pathingala idhella and general reference map la varum and the second one topographical map appadina adavadhu natural features so edhella natural features sister trees very good sister trees rivers plateaus plains landforms superb sister and next one is thematic so thematic map la enna ellam irukum themes very good population density as you said super sister rainfall rainfall distribution so id ellame thematic maps la irukum and the next one navigation charts adu enna solalana marine charts nu solalam idu idilla irundha enna therinjikalam pathina and the water oda depth therinjikalam and the kadal la irukka water oda depth enna endha edathila danger irukku and the location danger ah irukka illiya abindra vishayathiyum nammala therinjikka mudiyum and the next one last one cadastral maps and plans இந்த கேடஸ்ட்ரல் மேப் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படினா உங்க வீட்ல எல்லாத்துலயும் உங்க வீட்டு பத்திரம் இருக்கும் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும் பாத்துக்கிங்களா அதுல வந்து ப்ளூ பிரிண்ட் இருக்கும் உங்க ஏரியாக்கான ப்ளூ பிரிண்ட்ஸ் இருக்கும் அந்த ப்ளூ பிரிண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த உங்க உங்க வீடு மட்டும் இருக்காது உங்க வீட்டு பக்கத்துல இருக்க வீடு அதோட மெஷர்மென்ட்ஸ் இது எல்லாமே இருக்கும் சோ அததான் கேடஸ்ட்ரல் மேப் அப்படினு சொல்றோம் இது வந்து இந்த லேண்ட் ஹோல்டர்ஸோட டாக்ஸேஷன் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணுவாங்க சிஸ்டம் சோ இம்பார்டன்ஸ் ஆஃப் மேப்ஸ் तो इप्पे at present नमे इल्लारो कहिला वंदे डोरा हमारी मैप एडित्र पोरोमा Google Map yes very good Google Map यूज़ पन्रो सिस्टर अदु कप्रो अदु कप्रो Landmark ला अदा एडित्र पार्ट पोरो development अभी ना इन्ने knowledge based super sister next thinking super sister thinking எது திங்க் பண்றோம் எதை வச்சு திங்க் பண்றோம் எக்ஸலன்ட் சிஸ்டர் எக்ஸலன்ட் அதாவது பிரைனோட டெவலப்மென்ட் அதுதான் காக்னிட்டிவ் டெவலப்மென்ட் அப்படி நம்ம சொல்றோம் சோ இங்க ஒரு குழந்தையோட இன்னர் ஸ்பீச் எந்த ஏஜ்ல ஸ்டார்ட் ஆகும் 3 இன்னர் ஸ்பீச்னா என்ன சிஸ்டர் இப்போ நீங்க எல்லாரும் பிரசன்ட் ஆயிருக்கீங்க ஆனா இதுல வந்து பாதி பேர் எல்லாரும் சொல்லல just பாதி பேருக்கு என்ன இருக்குன்னா
அடுத்து என்ன வர்க் இருக்கோ நம்ம போகணுமே அதுக்கு அடுத்து வீட்ல என்ன நடந்துது ஏதோ ஒரு திங்கிங் வந்து உங்க மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் பட் நீங்க வந்து ఫిజికலி பிரசன்ட் mentally absent சொல்றோம் இல்லீங்களா என்னன்னா mentally absentனா உங்களோட இன்னர் ஸ்பீச் அதாவது உள்ளுக்குள்ள நீங்க பேசுறது எனக்கு தெரியுமா வெளியில யாருக்கா தெரியுமா உங்க மைண்டுக்கு மட்டும் தான் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் என்ன யோசிச்சிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லாத உங்களுக்கே தெரியாது ஆனா நாம ஏதோ யோசிச்சிட்டு இருப்போம் சரிங்களா அந்த இன்னர் ஸ்பீச்ன்றது அந்த குழந்தைக்கு எந்த ஏஜ்ல டெவலப் ஆகுது ஏனா அது அந்த அளவுக்கு அது அட்டென்டிவா இருக்காது அந்த மேப் சொல்லி தரும்போது ஏனா அதோட பிளேसेस அந்த அந்த மேப்ப பாக்கும்போது ஒரு போரிங் என்விரான்மென்ட் அந்த குழந்தைக்கு இருக்குிறதுனால அந்த இன்னர் ஸ்பீச் ஸ்டார்ட் ஆகும் சரிங்களா அதனால இந்த அரௌண்ட் 7 என்னும்போது அந்த குழந்தைங்க மேப் உள்ள அந்த டைம்ல வந்துருவாங்க அதாவது அரௌண்ட் அந்த 7 இயர்ஸ்ல அவங்க என்ன கிளாஸ் படிப்பாங்கன்னு சொல்ல முடியுமா சிஸ்டர் நமக்கு மேப் எப்ப தெரிஞ்சிருக்கு சிஸ்டர் எந்த கிளாஸ்ல இருந்து நம்ம சொல்லி தரோம் மேப் கரெக்ட்டா 3rd ஸ்டாண்டர்ட்ல இருந்தா நம்ம சொல்லி தரோம் சோ அந்த காக்னிடிவ் டெவலப்மென்ட்ங்கிறது இந்த மேப் சொல்லி கொடுக்கும்போது நம்ம அந்த குழந்தைகளை ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல ஆக்டிவிட்டி பேஸ்டா கொண்டு போறோம் அப்படினா நல்லா ரெஜிஸ்டர் ஆகும் புரிஞ்சுபாங்க இன்னும் நிறைய உங்களுக்கு ஆக்டிவிட்டி சொல்றேன் அப்ப இன்னும் உங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும் சிஸ்டர் நெக்ஸ்ட் ஒரு நாள் ஒரு மீட்டிங்ல ஒரு மாஜி கேட்டிருந்தாங்க இது என்ன மேப் சொல்ல முடியுமா சிஸ்டர் இந்தியா மேப் ஓகே சிஸ்டர் இதுல ஒரு பெச்சி கேட்டிருந்தாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க சொன்னீங்க பெச்சி ஓகே என்ன மீன்ஸ் இப்ப தார் டெசர்ட் இருக்கு அப்படினா அதுக்கு ஒரு கலர் ரெப்ரசன்ட் பண்ணி சொல்லிருவாங்க ஓகே இந்தியா ஸ்ரீலங்கா வந்துட்டாங்க சூப்பர் சிஸ்டர் அந்த கேஸ்ல மட்டும் கேட்க முடியுமா ஸ்ரீலங்கா கிரேட் 6ல இருக்கும்போது ஹோப் தட் சோஷியல் மிஸ் வந்துட்டு மேப் கொடுத்த இதுல இந்தியா மேப்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க பட் ஷீ அனௌன்ஸ்ட் அ க்வெஸ்சன் அது என்னன்னா இந்தியா மேப்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் ஸ்ரீலங்கா அதுல இருக்கு அது வேற கண்ட்ரின்னு தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஷீ செட் தட் ஹர் மிஸ் கிக்ட் ஹர் அவுட் எஸ் சூப்பர் சிஸ்டர் அவங்க கிளாப் பண்ணலாம் சிஸ்டர் ஏன்னா அது காம்ப்ளிமெண்ட் சிஸ்டர் ஏன்னா அத ஞாபகம் வச்சிட்டு இன்னும் அவங்க வந்து சொல்றாங்க சூப்பர் ஏன் சிஸ்டர் ஸ்ரீலங்கா இந்தியா மேப்ல எப்பவுமே இருக்கு எதனால அந்த ஸ்ரீலங்கா டிரா பண்ணிருக்காங்க யாராவது ஓஷன்ஸ் எல்லாம் இருக்கு அத ஓஷன்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் சொல்லணும் அது அது இருக்குன்றதால ஓகே சூப்பர் சிஸ்டர் எனி ஐடியா சிஸ்டர் ஒரு காலத்துல நம்மளோட இருந்திருக்கலாம் ஒரு காலத்துல நம்மளோட இருந்திருக்கலாம் ஓகே சிஸ்டர் ஓகே ஓகே
யாராவது இதை வந்து படிக்க முடியுமா Indian Treasury extended beyond Sri Lanka, that is Andaman and Nicobar Islands. So to locate the exact location of islands, the map of Sri Lanka also drawn along with Indian map. Hope you understand, sister. Yes, Sri Lanka vandhi India oda irukku. Next. So what is longitude, latitude? So இதெல்லாம் நம்ம ரொம்ப இன்டெப்த்தா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு உங்களுக்கு மெஷர்மென்ட்ஸோ அந்த ஸ்கேலிங்கோ ரொம்ப இன்டெப்த்தாலாம் சொல்லி தர போறது இல்ல ஜெனரல் திங் இப்போ குழந்தைக்கு லாங்கிட்யூட்னா என்ன லேட்டிட்யூட்னா என்ன இப்போ एक्चुअली குளோப் கேட்டிருந்தேன் கடைக்கல இப்ப சோ குளோப்ல பாத்தீங்கன்னா லாங்கிட்யூட் லேட்டிட்யூட் முதல்ல அந்த குழந்தைகளுக்கு அந்த லைன் வந்து எது நீட்டா இருக்குது லாங்கிட்யூடா பிளாட்டா இருக்குது ஹாரிசன்டல் வெர்டிகலா இருக்குது லேட்டிட்யூடா லாங்கிட்யூடாங்கற டிஃபரன்ஸ் தெரியும் சோ அதை எப்படி நம்ம சொல்லி தரலாம்னு பாத்தீங்கன்னா லாங் லேட் longitude latitude so இந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கு சொல்ல சொல்லணும் longitude latitude இப்படி நாம சொல்றாங்க அப்படினா அப்ப லாங்கா நீட்டா இருக்குது vertical standing line horizontal sleeping line அப்படிங்கற ஒரு விஷயம் அந்த குழந்தைகளுக்கு போய் ரீச் ஆயிடும் சிஸ்டர் அப்ப ஈஸியா உனால longitude latitude சொல்லி தர புரிஞ்சிக்க முடியும் சிஸ்டர் நெக்ஸ்ட் சோ அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம globe நம்மளோட earth என்ன ஷேப் சிஸ்டர் very good sister spherical in shape so ad paadiya cut pandrom nadula paadiya cut pandra line per enna sister equator ad neera cut pandrom adoda line prime meridian ipa prime meridian neera cut pandrom illingla adu vandu longitude solluvoma latitude solluvoma longitude super sister appa equator ipdi flat horizontal cut pandringa appa adu ennadu latitude ஓகே ஃபர்ஸ்ட் இதுதான் டிஃபரன்ஸ் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு போய் ரீச் ஆகும் அடுத்து இப்போ சரி அத நம்ம அந்த லேட்டிட்யூட் லாங்கிட்யூட்ல இதெல்லாம் ஜெனரல் திங் உங்க கைகளை உங்களோட ஹேண்ட்ஸ் உங்களோட ஃபிங்கர்ஸ் பாத்தீங்கன்னா இப்படி வெச்சுக்கலாம் இப்போ இந்த ரெண்டு விரலையும் டிவைட் பண்றது எந்த ஈவனா நீங்க டிவைட் பண்ணணும் இப்போ உங்க ஃபிங்கர்ஸ் எதை சிஸ்டர் எதை ஃபிங்கர் யூஸ் பண்ணுவீங்க மிடில் ஃபிங்கர் அந்த மிடில் ஃபிங்கர் தான் ஈக்குவேட்டர் சிஸ்டர் அந்த குழந்தைகளுக்கு சொல்லி தரும்போது இந்த மிடில் finger equator அந்த அப்ப first finger என்னவா இருக்கலாம் ஆர்க்டிக் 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 சர்க்கிள் அப்புறம் ட்ராபிக் ஆஃப் கேன்சர் ஈக்குவேட்டர் ட்ராபிக் ஆஃப் கேப்ரிகான் அண்டார்டிக் சர்க்கிள் அவ்வளவுதான் சிஸ்டர் இத வந்து குழந்தைங்க உள்ள போனதுமே லைனா அப்படி கை வச்சிக்கிட்டு அவங்க லைனா சொல்லணும் ஆர்க்டிக் சர்க்கிள் அப்புறம் ட்ராபிக் ஆஃப் கேன்சர் ஈக்குவேட்டர் ட்ராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்ப அந்த மேப் அந்த குழந்தைகிட்ட கொடுத்ததுமே அந்த லைனை கரெக்ட்டா மார்க் பண்ண முடியுமா முடியாதா சிஸ்டர் இத அவங்க கண்டினியூஸ் பிராக்டீஸ் பண்ணா பண்ண முடியும் இல்லீங்களா சோ நெக்ஸ்ட் டோரா தி எக்ஸ்ப்ளோரர் சோ ஒரு குழந்தைக்கு நம்ம உள்ள கிளாஸ்ரூம்க்குள்ள போனதுமே பாத்தீங்கன்னா இப்ப மேப் இன்னைக்கு நான் மேப் எடுக்க போறேன் அப்படினா முதல்ல மேப்னா என்ன அப்படிங்கறத சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தைகள் எல்லாருக்குமே மேப்னா என்னன்னு தெரியும் சிஸ்டர் ஏனா எல்லார் வீட்லயும் இருக்கிற 1.5 வயசு குழந்தையில இருந்து பாக்குறது என்னது டோராவின் பயணங்கள் சோ அதுலயே மேப்னா என்னன்ற இன்ட்ரோ கொடுத்துறாங்க இல்லீங்களா என்னது என்ன பாடம் மேப் என்ன சூப்பர் நாந்தா மேப் சோ இப்போ தி டோரா தி எக்ஸ்ப்ளோரர் அப்படிங்கிறதுக்கு பதிலா இப்போ டோரா தி எக்ஸ்ப்ளோரர் அப்படிங்கிறதுக்கு பதிலா இப்போ நீங்களே இப்போ நீங்க மேப் கத்துக்க போறீங்க எல்லாரும் அப்படினும்போது உங்களோட நேம் சொல்லி ஐ அம் தி எக்ஸ்ப்ளோரர் அப்படினு சொல்லலாமே டீனு தி எக்ஸ்ப்ளோரர் துர்கா தி எக்ஸ்ப்ளோரர் சொல்லலாம் சிஸ்டர்
எல்லாமே பாடலாமே வாங்க நண்பர்களே எல்லாரும் நாம போலாம் முயற்சி விரவலையாக்கும் முயன்றால் சாதிக்க முடியும் எங்க நாம போறோம் டோரோட வீட்டுக்கு இல்ல ஓகே அந்த நெக்ஸ்ட் ஒன்
என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்குல்ல சிஸ்டர்
பி அது அப்படியே திருப்பி போடுங்க இ சோ எந்த டைரக்ஷன்ல வந்து பே ஆஃப் பெங்கால் வரும் ஈஸ்ட் சைடுல வரும் சோ வெஸ்ட் ஏ ஏ அப்படியே திருப்பி போடுங்க நடுவுல போட மாட்டோம் வெஸ்ட் சோ இந்த பக்கம் ஈஸ்ட்ல பே ஆஃப் பெங்கால் வரும் வெஸ்ட்ல அரேபியன் சீ வரும் அப்படிங்கற டிஃபரன்ஸ் வந்து அந்த குழந்தைகளுக்கு புரிஞ்சிரும் ஒன்ஸ் அந்த குழந்தைக்கு பே ஆஃப் பெங்கால் தெரிஞ்சாலும் டைரக்ஷன் தெரிஞ்சிரும் இல்ல டைரக்ஷன் தெரிஞ்சாலும் அங்க பே ஆஃப் பெங்கால் தான் வரும் அப்படிங்கற விஷயமும் தெரிஞ்சிரும் சிஸ்டர் இது இந்தியா ஸ்டேட் மேப் சிஸ்டர் ஸ்டேட்ஸ் இருக்கு how many states are there in india 28 states so in the 28 states um or third standard குழந்தனால ஞாபகம் வச்சுக்க முடியுமா முடியும் தீவு மாச்சி சொல்லிட்டா ஞாபகம் முடியும் so எப்படி முடியும் அப்படிን பாத்தீனா பிராக்டீஸ் சரிங்களா so இப்ப நம்ம ஸ்கூல்ல அப்ளை பண்ண ஒரு ஒரு ஆக்டிவிட்டி இப்ப சொல்லி தரேன் சிஸ்டர் இப்போ இந்த 28 ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லீங்களா இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்க அங்கேயே பாத்துக்கலாம் உங்களோட டிஸ்ப்ளேல இருக்க ஸ்டேட்ஸ் பாத்துக்கலாம் ஓகேவா சிஸ்டர் சோ ஹிமாச்சல் பிரதேஷ் பஞ்சாப் உத்தரகாண்ட் ஹரியானா டெல்லி உத்தர பிரதேஷ் ராஜஸ்தான் சோ இந்த பார்ட் ஜெனரலாவே இந்த பார்ட் இப்படி தான் இதோட போஸ்டர் பாத்தீங்கன்னா உங்க மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க இல்லையா அந்த குழந்தை கிளாஸ் ரூம் குள்ள போகும்போதே மதுரை மீனாட்சி அம்மன் எப்படி நிப்பாங்க யாராவது ஒருத்தவங்க வந்து நின்னு காட்ட முடியுமா மதுரை மீனாட்சி அம்மன் இந்த கிளி வச்சிருக்காங்க அது எப்படி நிப்பாங்க யாராவது வந்து ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட் சிஸ்டர் சூப்பர் சோ இதே தான் சிஸ்டர் இப்போ என்னன்னா மதுரை மீனாட்சி அம்மன் அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிற இந்த போஸ்டர் சரிங்களா இங்க கிளி இருக்கும் உங்களுக்கு एक्चुअली இந்த இடத்துல இப்படி சரிங்களா இந்த போஸ்டர் வச்சு தான் இப்போ நம்ம இந்த மேப்ப படிக்க போறோம் சிஸ்டர் ஓகேங்களா நான் சொன்ன மாதிரி இமாச்சல் பிரதேஷ் இப்போ இது என்னது அப்படினா இது ஜம்மு அண்ட் காஷ்மீரா இருந்தது இப்போ அது யூனியன் டெரிட்டரிய டிவைட் பண்ணிட்டோம் இல்லையா ஜம்மு லடாக்காவும் இப்போ டிவைட் ஆனதுனால அது ஸ்டேட்ஸ் மட்டும் போயிட்டு இருக்கு சரிங்களா இப்போ இமாச்சல் பிரதேஷ் பஞ்சாப் உத்தரகாண்ட் ஹரியானா டெல்லி உத்தர பிரதேஷ் ராஜஸ்தான் கரெக்ட்டா அந்த பார்த்தாங்க பாத்தீங்கன்னா தெரியும் குஜராத் சோ இந்த உத்தர பிரதேஷ் பக்கத்துல என்ன ரெஜிஸ்டர் இருக்கு பீகார் ஜார்க்கண்ட் வெஸ்ட் பெங்கால் அந்த வெஸ்ட் பெங்கால நீங்க ஜெர் கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த இடத்துல வெஸ்ட் பெங்கால் வருங்கறது ஞாபகமா இருக்கும் சோ பீகார் ஜார்க்கண்ட் வெஸ்ட் பெங்கால் இருக்குறதுலயே மேப் மார்க் பண்ணும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ற ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் இந்த இடம்தான் ரொம்ப டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க குழந்தைங்க ஆனா இருக்குறதுலயே பாத்தீங்கன்னா ஈஸியா நம்ம பசங்க அட்டென்ட் பண்ணது இந்த இடம் மட்டும்தான் எப்படினு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மேப்ல இந்த இடத்துல குட்டியா மேல ஒன்னு இருக்கும் தட் இஸ் சிக்கிம் சோ அந்த குழந்தைங்க சொல்லும்போது என்ன சொல்வாங்க சிக்கிம் அசாம் மேகாலயா திரிபுரா அந்த குட்டி குட்டியான்றும்போது அந்த இடத்துல வரும் உங்களோட மேப்ல இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கும் திரிபுரா சோ அருணாச்சல் பிரதேஷ் இப்படி தான் இருக்கும் அது டைரக்ஷனோ அருணாச்சல் பிரதேஷ் நாகாலாந்து மணிப்பூர் மிசோரம் இதோட இந்த பார்ட்டே முடிஞ்சிருச்சு இத நீங்க திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடும் ஓ இங்க இதுதான் வரும் அப்படிங்கிறது சோ இது வரைக்கும் முடிச்சோம் சிஸ்டர் அடுத்த பார்ட் நம்மளோட உடம்போட நடு பகுதி மத்தியமம் என்னது உங்களுக்கு தெரியும் மத்திய பிரதேஷ் அப்படியே சத்தீஸ்கர் ஒடிசா ஆந்திர பிரதேஷ் உங்களோட கால் உங்களோட பாதம் இருக்கு பாத்தீங்களா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டானது தமிழ்நாடு தமிழ்நாடு யாரோடது யார் இருக்கு யாரோட ஸ்டேட் அது நம்மளோட ஸ்டேட் அப்ப அந்த பாதம்ங்கிறது எவ்வளவு முக்கியம் நம்ம ஓவரால் நிக்கிறதுக்கு எது முக்கியம் தமிழ்நாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களும் நம்மளோட ஸ்டேட்டோட இம்பார்ட்டன்ஸையும் உணர்த்தலாம் சோ இது வரைக்கும் மத்திய பிரதேஷ் சொன்ன அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா கர்நாடகா இந்த மாதம் கேரளா ஓகே ஃபர்ஸ்ட் சோ அவ்வளவுதான் முடிச்சோம் நம்மளோட ஓவரால் இந்த 28 ஸ்டேட்ஸ் மே இப்போ இந்த கண்டினியூட்டா அந்த குழந்தைங்க டெய்லி இத வந்ததுமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த 28 ஸ்டேட்ஸ் மே
ஞாபகத்துல இருக்கும் அது மட்டும் இல்லாம நம்மளோட இந்த ஹியூமன் பாடி நமக்கு எவ்வளவு இம்பார்ட்டண்டோ ஒரு ஒரு பார்ட் எவ்வளவு இம்பார்ட்டண்டோ அதே மாதிரி நம்மளோட பாரத தேசத்துல இருக்கிற ஒரு ஒரு ஸ்டேட்டோ அஸ் எ சிட்டிசன் ஆஃப் இந்தியா நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க சிஸ்டர் இது ஈஸ்டர்ன் ஸ்டேட்டோட இந்த ஸ்டேட்டா சிஸ்டர் சிக்கிம் சிக்கிம் அசாம் மேகாலயா திரிபுரா அருணாச்சல் பிரதேஷ் நாகாலாந்து மணிப்பூர் மிசோரம் இப்போ அவங்க வந்து அந்த பார்ட்ல கரெக்ட்டா நம்ம பாடி பார்ட் சொன்னோம் இல்லையா ஒரு ஒரு ஸ்டேட்டும் அந்த பார்ட்ல நீங்க எடுக்கிற ஸ்டேட் வந்து மார்க் பண்ணனும் சிஸ்டர் இங்க சொல்லுங்க யா சிஸ்டர் இத மார்க் பண்ணிக்க வரீங்க அந்த போஸ்டர்ல நிக்கணும் விஜி சிஸ்டர் இல்ல இல்ல நீ எடுத்து சொல்லல நிக்க சொல்றேன் அவங்க பின் பண்ணுவாங்க இங்க இருக்கு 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 இங்க இருக்க
Yeah.